Hello friends, welcome back to Pink's Kitchen Tamil. இன்னைக்கு நம்ம Oregano ginger cardamom tea எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ஒரு ஹெல்தியான ட்ரிங்க். உங்களோட இம்யூனிட்டியை நல்லாவே பூஸ்ட் பண்ணும். இது டெய்லி காலையில குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இது உங்களோட weight loss அப்புறமா டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். ரொம்ப கம்மியான ingredients தான் தேவை. சோ இந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆரிகானோ லீவ்ஸ் நம்ம தோட்டத்துல போய் பிடுங்கிட்டு வந்துடலாம். ஒரு 4 ல இருந்து 5 இலைகள் மட்டும் பறிச்சுக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி ரெடியா வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சாஸ் பேன்ல 2 கப் அளவுக்கு தண்ணி சூடு பண்ணிக்கோங்க. ஃப்ளேமை கடைசி வரைக்கும் மீடியம்ல வச்சுக்கோங்க. இந்த தண்ணி லைட்டா கொதிக்க ஆரம்பிச்சதும் நம்ம பறிச்சு வச்சிருக்கிற அந்த ஆரிகானோ லீவ்ஸை உள்ள சேர்த்துருங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயாச்சு. நம்மளோட ஆரிகானோ நல்லா பாயில் ஆகிட்டு இருக்கு. இது கூட ஒரு பீஸ் அளவுக்கு இடிச்ச இஞ்சி அப்புறமா ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது அகெயின் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஆட் பண்ணியிருந்த அந்த இன்க்ரீடியன்ஸோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கிட்டு இருக்கு. நம்ம இந்த டீக்கு எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்க போகிறது கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த ஆரிகானோ ஜிஞ்சர் கார்டமம் டீ எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியண்ட்டும் இல்லாமலே சூப்பராக தான் இருக்கும். இப்போ 2 நிமிஷம் ஆயாச்சு. நம்ம ஆட் பண்ண இஞ்சி ஆரிகானோ கார்டமமோட ஃப்ளேவர்ஸ்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 10 செகண்ட் போல் அப்படியே இருக்கட்டும். 10 செகண்டுக்கு அப்புறமா இந்த ஆரிகானோ ஜிஞ்சர் கார்டமம் டீயை வடிகட்டிட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். இதை காலையில் எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணியாச்சு. ரொம்ப ஒரு ஹெல்தியான ட்ரிங்க். இந்த ட்ரிங்க் உங்களோட இம்யூனிட்டியை நல்லா பூஸ்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இந்த ஆரிகானோ ஜிஞ்சர் கார்டமம் டீ ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ரெசிபிஸ் இங்கிலீஷ்ல பார்க்கணும்னா பிங்க்ஸ் கிச்சன் சேனலை பாருங்க. சேனலோட லிங்க் நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.